ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ருத்ரம் ஃபவுண்டேஷன் சென்னை. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி அம்பத்தூர் மார்க்கெட்டில் தான் அவைலபிளாக இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணுன்னா அம்பத்தூர்லேருந்து வரும்போது, சென்ட்ரல்லேருந்து வரும்போது ஸ்டேஷன்லேருந்து லெஃப்ட் சைடில் வரதராஜபுரம்ன்ற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரோடு வெத்து வந்து 20 அடி ரோடு வெத்து வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்துட்ருக்க இந்த ப்ளூ கலர் ஷீட் போட்டிருக்க இடம் தான் சேலுக்கு இருக்குது. இதோட சைஸை பொறுத்த வரைக்கும் 31க்கு 81ன்ற சைஸில் இருக்குது. டோட்டல் லேண்ட் ஏரியா 2511 ஸ்கொயர் ஃபீட் வந்து அவைலபிளாக இருக்குது. இது ஒரு பட்டா லேண்டு. இதோட ரேட்டை பொறுத்த வரைக்கும் 2 கோடி ரூபா கோட் பண்ணுறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிளும் இருக்குது. இங்கேருந்து உங்களுக்கு ஃபெசிலிட்டியை பற்றி சொல்லவே தேவையில்ல. க்ளோசர் டிஸ்டன்ஸில் ரயில்வே ஸ்டேஷன் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே. அம்பத்தூர் மார்க்கெட் சர்க்கிளில் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும், கீழே கடை மாதிரி கட்டிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த லொக்கேஷனை வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாளைக்கு இங்கே 100கணக்கான பேர் வந்து ட்ராவல் ஆகிட்டே இருக்காங்க. ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, ஒரு பில்டிங் கட்டிட்டு அதிலேயே வீடு எதனா கட்டணும் அப்படின்னு நினச்சா கூட, இல்லை குடோன் மாதிரி வைக்கணும், இந்த ஸ்டோரேஜ்க்கு திங்ஸ் எல்லாமே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பக்கத்துலேனா இந்த லொக்கேஷன் தாராளமாக சூட் ஆகும். வந்து செக் பண்ணி பாருங்கள். கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட்டை உங்களை நேரில் கூப்பிட்டு போய் காட்டுறோம். நம்ம பார்க்குற லொக்கேஷனில் உங்களுக்கு ஒரு கல்யாண மண்டபம் இல்லை மினி ஹால் அந்த மாதிரி கட்டணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக யூஸ்ஃபுல்லாக கட்டலாம். ஏன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்க. யார் கமர்ஷியல் பில்டிங்கோ இல்லை இடம் வாங்கி வீடு கட்டிட்டு வரணும் கமர்ஷியல் ஷாப்ஸ்க்காக நினச்சவங்களுக்கும். இந்த ஏரியாவில் ஆல்ரெடி மெட்ரோ கனெக்ஷன் அண்ட் ட்ரைனேஜ் கனெக்ஷன், மழைநீர் வடிகால் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ருத்ரம் ஃபவுண்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா வில்லா பிளாட், அப்பார்ட்மெண்ட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், ரீசேல் லேண்ட் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கும் உங்கள் ப்ராப்பர்ட்டி எதனா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி தரணும் அப்படின்னு நினச்சா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் டீம்லேருந்தே உங்களுக்கு பண்ணித்தரோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அஸ்.